ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குட்டி இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். என்னடா வீடியோவில் ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு பார்த்துட்ருக்கீங்களா? ஒன்றுமே இல்லைங்க. பறவைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக பறந்து போகிறத தான் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ஸோ இதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. பறவைகள் பறந்து போகிறத ஷேப்பில் பறந்து போகிறத நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். மனிதர்கள் நம்ம எப்படி சம்மர் சீசனில் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய ஊட்டி, கொடைக்கானல் அப்படின்னு நம்ம பறந்து போகிறோமோ, அந்த மாதிரி பறவைகள் என்ன பண்ணுன்னா அதாவது சம்மர் சீசனில் குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய இடத்த தேடியும், இப்போ குளிர்காலம் இல்லையா, ஸோ அதனால் வெதுவெதுப்பாக இருக்கக்கூடிய இடத்த தேடியும் பறந்து போகிறது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வலசை போதல்னு சொல்லுவாங்க. இதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காட்சியெல்லாம் நம்ம சிட்டியில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இதை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப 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 பிடிச்சி போச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பார்வைக்கு வந்துட்டு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் இருந்தது இதை பார்க்கும்போது. ஸோ கண்டிப்பாக இது வந்து உங்ககிட்டையும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேச்சர் ரொம்ப பிடிக்குமோ எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.